ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிதா. இன்றைக்கி வீடியோ ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். அது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கற்பூரவல்லி இலையை பற்றி, அந்த இலை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதை நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கற்பூரவல்லி இலை சளி, இருமல், காய்ச்சலுக்கு அருமையான ஒரு வீட்டு மருந்துங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் சரி, நமக்கும் சரி, சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா உடனே அலோபதி மெடிசன்ஸ் தேடி ஓடாமல் 1-2 நாள் இந்த மாதிரி கற்பூரவல்லி இலையை ஒரு கஷாயமாக ரெடி பண்ணி குடிக்கலாங்க. கண்டிப்பாக 1-2 நாளுக்குள்ளே நார்மலான ஒரு சளி, காய்ச்சல் அப்படின்னா அது குறைய தொடங்கும். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த டிஃப்ரென்ஸ். பெரியவங்க இந்த இலையை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நார்மலாக மென்று சாப்பிட்றலாம். பட் குழந்தைங்களுக்கு இதில் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கிறதுனால அப்படி அவங்களால சாப்பிட முடியாது. அதனால் இந்த இலையை சூடு பண்ணி அதை சாறு பிழிஞ்சு அதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு சில குழந்தைங்க அப்படியே அந்த சாறை குடிச்சிருவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு அதில் 1-2 சொட்டு தேன் கலந்து அந்த சாறை குடிக்கலாம். அந்த சாறை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நம்ம வீட்டிலே கற்பூரவல்லி செடி இருக்குது. அது உங்களை நிறைய பேருக்கு தெரியும். அதில் இருந்து இலையை பறிச்சிட்டு வந்து நார்மலாக ஒரு டேப் வாட்டரில் தான் நான் இப்போ அதை கழுவிட்டுருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா அலசிட்டு, தண்ணியில் நல்லா அலசிட்டு, அடுப்பில் தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு அது மேலே இலையை ஒரு சைடாக வைங்க. இலை நல்லா ஒவ்வொரு இலையும் அந்த ஒரு பக்கம் நல்லா சூடு ஏறின பிறகு அதை இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். இது செய்யறதுக்கு வித்தின் ஒரு 5 minutes கூட ஆகாதுங்க. டக்குன்னு ஒரு சாறு இதிலேருந்து எடுத்துட முடியும். எதுக்காக இப்படி சூடு பண்ணி சாறு எடுக்கிறோம், அப்படியே சாறு பிழியக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அதில் 2 விஷயம் இருக்குது. ஒன்று, சூடு பண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொன்று சூடு பண்ணுறதுனால சாறு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். நம்ம பிழியரைச்ச அந்த சாறு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா சூடு ஏறிட்டு, ஸோ நான் அடுத்த சைடு திருப்பி இலையை சூடு பண்ணி வச்சிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 2 நாள் இந்த சாரை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறமும் சரியாகலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை கொடுத்தா போதும், அடிக்கடி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதை எந்த வயசு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1.5 வயசு குழந்தைங்களுக்கு மேலே கொடுக்கலாம். அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறது அவ்வளோ சரியான்னு எனக்கு தெரியலை. நான் என் குழந்தைக்கு 1.5 வயசு ஆன பிறகு தான் இதை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற டைமில் இதை சுட வச்சு அதுலேருந்து சாறு எடுத்துகிட்டு நான் அப்படியே கொடுத்துருவேன். தேன் கூட நான் கலக்க மாட்டேன். என் பிள்ளைங்க அப்படியே குடிச்சிருவாங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு அதை நம்ம அந்த இலையை பிழிஞ்சு அதில் இருக்கிற சாறை ஒரு டம்ளரில் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 5 இலை எடுத்திருக்கேன். இதோட சாறு கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 ml அளவு தான் வரும். இப்போ சாறு எல்லாம் கலெக்ட் பண்ண பிறகு அதை நம்ம டைரெக்டாகவே குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். நார்மல் அலோபதி மெடிசன் எடுத்துகிட்டு இதையும் சைடில் எடுத்துக்கலாமா அப்படின்னா அது சரியாக வருமானு எனக்கு தெரியல. ஏதாவது ஒன்று ப்ராப்பராக பண்ணணும். ஒன்று இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணலாம். அது ஒரு 2 நாளைக்கு தான் பண்ணலாம், அதுக்கு மேலெலாம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுங்க. இந்த அளவு சாறு கலெக்ட் ஆகிருக்கு நான் எடுத்த அந்த 5 இலையில். இதை குழந்தைக்கு கொடுத்தா ஏன் குழந்தைக்கு அது க்யூர் ஆயிடுச்சு. நார்மலாக சளி சரியாக போயிடுச்சு. வெறும் சளி, காய்ச்சல், இருமலுக்கு மட்டும்தான் இந்த கற்பூரவல்லி யூஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. அது இல்லாமல் இந்த கற்பூரவல்லி இலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எலும்பு சம்மந்தமாக ஆஸ்ட்ரியோபோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கற்பூரவல்லி இலையில் ரசம் வச்சு கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய அந்த பெயின் குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பெனிஃபிட் கிடச்சிடாது, கொஞ்ச நாள் கழித்து அந்த வலி குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இல்லாமல் நம்ம செரிமானத்துக்கு ரொம்ப கற்பூரவல்லி இலை யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்த விட முக்கியமாக புகைப்பிடிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க அவங்களுடைய லங்ஸ் பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்கும். அப்படி புகைப்பிடிக்கிறவங்களும் இந்த கற்பூரவல்லி சாரோ அதை கஷாயமாக வச்சு வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கிட்டால் அவங்க லங்ஸை அதில் இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ், அந்த தேவையில்லாத பொருட்களெல்லாம் இது நீக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு ரெமெடியாக இருக்குது. நான் இந்த சைடு புகை பிடிச்சிட்டே இந்த சைடு நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகாது.
ஒன்ஸ் புகை பிடிக்கிறது, அதாவது சிகரெட் பிடிக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா பயங்கரமான பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இது இல்லாமல் லங் கேன்சருக்கும் பிரஸ்ட் கேன்சருக்கும் கற்பூரவள்ளி இலை வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த கேன்சரை ட்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்கிற இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம உடம்புல இருக்கிற சிறுநீரகம் நல்லா வேலை செய்கிறதுக்கும் இந்த கற்பூரவள்ளி இலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, மன சோர்வு, மனக்குழப்பம் அப்படிலாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க இந்த கற்பூரவள்ளி இலையை நுகர்ந்து பார்த்தாலே அதில் இருக்கிற அந்த வாசமே வந்து அவங்களுக்கு அதில் இருந்து பயங்கர ரிலீஃப் கிடைக்குது. அதுக்கும் இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஃபீவருக்கும் கற்பூரவள்ளி இலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச கற்பூரவள்ளி இலையை கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயும் வளர்க்கணும். இதை வளர்க்குறது அவ்வளோ ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லைங்க. இதை வளர்க்குறதுக்கு ஒரு தொட்டியில் மண் மட்டும் இருந்தால் போதும். கற்பூரவள்ளி இலைய ஒரு தண்டு கிள்ளி நம்ம அந்த தொட்டியில் வச்சாலே தாராளமாக அதுக்கு எந்த உரம் அது மாதிரி எக்ஸ்ட்ரா கேர் எதுவுமே தேவை கிடையாது. அதுவே சூப்பராக வளர்ந்துடும். என் வீட்டில் நான் அப்படி தான் ஒரு தண்டு தான் கிள்ளி இந்த தொட்டியில் வச்சேன். வித்தின் 1 வீக்கில் அது நல்லா ஒரு புதர் மாதிரி அப்படியே படர்ந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இந்த செடியை வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். துளசி செடி எவ்வளோ முக்கியமான ஒரு மருத்துவ பயன் இருக்கோ அதே அளவு கற்பூரவல்லியும் வந்துட்டு பயங்கர மருத்துவ பயன் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு குட்டி லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்களையும் கவிதா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.